வணக்கம், நான் குணசேகரன் பேசுகிறேன். நான் இதுவரை உங்களுக்கு ஜோதிடம் என்றால் என்ன, ஜோதிடம் எப்படி இயற்கையோடு மனிதனை தொடர்பு படுத்துகிறது, கிரகங்களும் நட்சத்திரங்களும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற எல்லா சக்திகளும் மனித உடம்பில் எப்படி இயங்குகின்றது, இந்த இயற்கையில் இருப்பது தான் நம் உடம்பில் இருக்கிறது, நம் உடம்பில் இருப்பது தான் இயற்கையில் இருக்கிறது என்பதை உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். ஆக இப்பொழுது நான் இனிமேல் உங்களுக்கு ஜோதிடத்தை எப்படி அணுகுவது, இதை எப்படி பயன்படுத்தி கொள்வது என்பதை சொல்ல விரும்புகிறேன். இதற்கு பிறகு இதை சொல்லி முடித்தவுடன் நான் தினம்தோறும் உங்களுக்கு காலையில் 8 மணிக்கு என்னுடைய யூடியூப் சேனலை பார்த்தால் நீங்கள் இன்றைய நாள் எப்படி இருக்கும், அதை எப்படி பயன்படுத்தி கொள்வது என்பதை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு நான் உங்களுக்கு சில விளக்கங்களை கொடுக்க விரும்புகின்றேன். நான் இப்பொழுது என்ன சொல்ல விரும்புகிறேன் என்றால், நான் எந்த முறையில் இந்த ஜோதிடத்தை அணுகி உங்களுக்கு செய்திகளை சுருக்கமாக கொடுக்க விரும்புகிறேன் என்பதை சொல்ல விரும்புகின்றேன். ஏனென்றால் ஜோதிடம் என்பது மிக விரிவானது, மிக ஆழமானது. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்தை எழுதும்போது அந்த ஜாதகத்தில் லக்னம் என்ன, ராசின்னு என்ன, நட்சத்திரம் என்ன, எங்கே இருக்குது, தசாபுக்தி என்ன, அப்புறம் உங்களுடைய தசாபுக்தி அந்தரா சூக்ஷிமா, அஷ்டகவர்கான் என்ன, ஷட்பலான் என்ன, டிவிஷனல் சார்ட்ஸ் 60 டிவிஷனல் சார்ட்ஸ் இருக்குது. ஒவ்வொரு டிவிஷனல்ஸும் ஒவ்வொரு குணங்களை பற்றி சொல்லும், அதில் எப்படி வேலை செய்யுது. அப்புறம் கேபி சிஸ்டம் என்ன, உங்களுடைய பர்டிகுலர் கேள்வி எப்படி பதில் சொல்கிறது, அதை எப்படி அணுகுவது, அதை அணுகி எந்த காலகட்டத்தில் அது நடக்கும் என்பதை சொல்லுவது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வண்டி வாங்குறீங்க, வீட்டு நம்பர், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நம்பர்ஸ், அக்கௌண்ட் நம்பர், பேன் கார்டு நம்பர் ஆர் யுவர் ஆதார் கார்டு நம்பர், எனி நம்பர் இன்வால்வ்ஸ் இன் யுவர் லைஃப், உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா நம்பரும் பார்க்கணும் அப்படின்னா நியூமராலஜி தெரிஞ்சிருக்கணும், கணித ஜோதிடம் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் இங்கே வாஸ்து, வீடுன்னு என்ன, வீட்டு உள்ள என்ன இருக்கணும், எங்கெங்கே இருக்கணும், எப்படி இருக்கும்போது அதில் ரிசல்ட் கொடுக்குன்றதை பார்க்குறதுக்கு வாஸ்து சிஸ்டம்ஸ், பாமிஸ்ட்ரி, உங்கள் உடம்பில் உள்ள சக்திகள் எப்படி வேலை செய்கின்றது என்பதை கை காட்டி கொடுத்து விடுகிறது, அந்த கையை பார்த்து சொல்வது. அதே போன்று நீங்கள் எந்த நவரத்ன கற்களை எண்ணிக்கொள்வது, இப்படி பல செய்திகள் இருக்கின்றன. நான் உங்களுக்கு என்ன செய்கிறேன் என்றால், தினமும் உங்களுடைய ராசி எது, அந்த ராசி எப்படி வேலை செய்கிறது, ராசியில் ஒரு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்கும். அப்போ ஒரு ராசியில் 3 நட்சத்திரக்காரங்களுக்கு 3 விதமான ரிசல்ட் வரும். இந்த 3 விதமான ரிசல்ட் எப்படி மாறுது, அந்த மாற்றங்கள் எப்படி நிகழ்கிறது, அந்த மாற்றத்தினால உங்களுடைய அன்றைய நாள் எப்படி இருக்கும் என்பதை விளக்கமாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அப்படி சொல்லும்போது தான் உங்களுக்கு ஜோதிடம் முறையாக வந்து சேரும். அப்பொழுது தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முறையாக பயன்படுத்திக்க முடியும். இதுக்காக நீங்கள் என்ன தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம், வீடியோ கால் பண்ணலாம், இல்லை பர்சனலாக வந்து என்னை பார்க்கலாம், ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தை கேட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுத்து ஜோதிடத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி இல்லை நீங்கள் ஜோதிடம் கற்றுக்க விரும்புகிறீங்க அப்படின்னாக்கா, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் என்னோட இருந்தால் போதும். எல்லா சப்ஜெக்டும், ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜி, கேபி சிஸ்டம், வாஸ்து, நியூமராலஜி, பாமிஸ்ட்ரி, ஜெம் ஸ்டோன்ஸ், இவ்வளத்தையும் குறுகிய முறையில் மிக வேகமாக பேசிக்ஸ் எல்லாம் கொடுத்துட்றேன். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் பல நூட்களை, பல புத்தகங்களை படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இதை தொடர்ச்சியாக படிக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ அளவுக்கு படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்க முடியும், உங்கள் உறவினர்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்க முடியும், உங்கள் நண்பர் ஜாதகத்தை தெரிஞ்சுக்க முடியும், மற்றவர்களுக்கும் நீங்கள் ஜோதிடத்தை சொல்ல முடியும் என்று சொல்லி உங்களுக்கு எப்படி நான் அணுகப் போகிறேன் என்பதை இங்கே சுட்டி காட்டுகிறேன். இப்போது ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கோங்க. அந்த ஜாதகத்தை நீங்கள் போடும்போது இப்போ டைம் என்ன சொல்லுங்கள், டைம் 11:54. ஓகே. இப்போது இன்னைக்கு தேதி 17/4/2022 11:30 அந்த ஜாதகத்தை எழுதுகிறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஜாதகத்தை நான் பெங்களூரில் இருந்து எழுதி பெங்களூர் 1 எழுதுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
இப்போ என்ன வரும் அப்படின்னாக்கா உங்களுக்கு சூரியன் இங்கே இருக்குது 6லேருந்து 8, 8லேருந்து 10, 10லேருந்து 12 லக்னம் இங்கே வந்துடும். அப்புறம் இன்றைக்கி சூரியனும் புதனும் ராகுவும் இங்கே இருக்கிறது, கேத்துவும் சந்திரன், சுவாதி நட்சத்திரம், இன்றைக்கி சுவாதி நட்சத்திரம் இருக்குது, சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஸோ குரு இங்கே இருக்குது, இங்கே செவ்வாய் சுக்கிரன் இருக்குது, இங்கே சனி இருக்குது. இப்போ உங்களுக்கு நான் காலையில் 8 மணிக்கு இல்லை 6 மணிக்கு 8 மணிக்கு உங்கள் ஜாதகத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னாக்கா காலையில் 6 மணிக்கு லக்னம் இங்கே இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லக்னத்துக்காரங்க இப்போ ராசி சுவாதி இந்த வீட்டில் வந்துட்டு 3 நட்சத்திரம் இருக்கும். என்னது சித்தா சுவாதி விசாக்கா 3 நட்சத்திரம் இருக்கும். சித்தா சுவாதி விசாக்கா என்கின்ற 3 நட்சத்திரங்களும் 3 விதமான செய்தியை உங்களுக்கு சொல்லும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தாராபலான்னு எடுத்துக்கோங்க. இன்றைய நாள் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கணுன்னா அஸ்வினி பரணி கிருத்திகா ரோஹிணி மிருகஷிரா ஆருத்ரா புனர்வசு புஷ்யா ஆஸ்லேஷ மக்கா புப்பா உத்தரா அஸ்வினி பரணி கிருத்திகா ரோஹிணி மிருகஷிரா ஆருத்ரா புனர்வசு புஷ்யா ஆஸ்லேஷா 9 நட்சத்திரங்கள் தெரியும். ஆஸ்லேஷா மக்கா புப்பா உத்தரா அஸ்தா சித்தா சுவாதி விசாக்கா அனுராதா ஜேஷ்டா மூலா பூர்வஷட உத்தரஷட ஸ்ரவண தனிஷ்டா சதவிஷா உருபத்ரா உத்தரபத்ரா ரயதி. இப்படி எடுத்துக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இப்போ சுவாதி நட்சத்திரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய முதல் நட்சத்திரம் சுவாத்தியாக இருக்கும். 2வது சுவாதி நட்சத்திரம் சரியில்லை அப்படின்னா அன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட் நல்லா வராது. ஃபஸ்ட்டு சுவாதி இன்றைக்கி இருக்குது அப்படின்னா சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைக்கி நல்லா இருக்காது, அவ்வளோ நல்ல ரிசல்ட் கொடுக்காது. ஸோ நாளைக்கு நல்லாயிருக்கும், நாளன்னைக்கு நல்லா இருக்காது, அதுக்கு அடுத்த நாள் நல்லாயிருக்கும், அதுக்கு அடுத்த நாள் நல்லா இருக்காது, அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும், அதுக்கு அடுத்த நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், அதுக்கு 2 நாள் நல்லாயிருக்கும். ஸோ இப்படி ஒரு ஜாதகத்தில் ஒரு நட்சத்திரம் செல்லும்போது 27 நட்சத்திரங்கள் 12 வீட்டில் செல்லும்போது அவை எப்படி செயல்படுகின்றன என்பதை பார்த்து அதனை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். இப்போ துளாராசியில் பிறந்தவங்க குணம் என்ன இருக்கும், துளாராசி சந்திரன் இருந்தால் 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சந்திரன் இருக்கும்போது என்ன ஆகும், அது மட்டும் 7ஆம் வீட்டில் சூரியன் உச்சஸ்தானில் இருந்தால் என்ன இருக்கும். இப்படி இந்த ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒரே ஜாதகத்தில் 3 நட்சத்திரம் இருக்கும்போது 3 நட்சத்திரம் எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். இதன் தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதன் மூலமாக இந்த வீடியோக்களின் மூலமாக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஜோதிடம் தொடர்பான செய்திகளை முறையாக உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள யூடியூப் மூலமாகவும் வெப்சைட் மூலமாகவும் நான் பல செய்திகளை வெளியிட்டுள்ளேன். அதை பாருங்கள். ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் என்னிடம் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கொண்டு என்னை வந்து பாருங்கள். ஜோதிடை கற்க விரும்புபவர்கள் 2 நாள் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாள் என்னோடு இருந்து ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஜோதிடம் தொடர்பான செய்திகளை காண என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், செய்தியை முறையாக தெரிந்து கொள்ளுங்கள், என்னிடம் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளுங்கள், ஜோதிடம் கேட்க என்னை அணுகுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.